am watching it. வணக்கம். இந்த வருஷம் என்னோடய குழந்தைக்கு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு வாஷிங் மிஷின் அப்படின்னு டைட்டில் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு எங்கள் வீட்டில் இருந்த ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸில் தான் வாஷிங் மிஷின் மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி தலையும் கையும் விடுறதுக்கு ஏற்கனவே ஓட்டை போட்டுட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து ஸ்கொயராக கட் பண்ணியிருந்தேன். கையை விடுறதுக்காக தலைக்கு மட்டும் சர்க்கிளாக அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒயிட் கலர் A4 ஷீட்ஸ் யூஸ் பண்ணி ஃபுல்லாகவே ஒட்டிட்டேன். ஒரு 8 பேப்பர்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக ஒட்டிட்டு அதுக்கப்புறம் வாஷிங் ட்ரம் மாதிரி தெரிகிறதுக்கு வீட்டில் ஸ்நாக்ஸ்லாம் கொடுக்குறதுக்கு சின்ன பிளேட் இருக்கும்ல, அதில் ஒரு சின்ன பிளேட் எடுத்து டபுள் சைட் டேப் போட்டு அதை முன்னாடி ஓட்டலாம் அப்படின்னு தோணுச்சு. அதை யூஸ் பண்ணி ஓட்ட போகிறேன். அதுக்கப்புறமா ஒரு பழைய ஃபைலில் இந்த மாதிரி இந்த ட்ரம் பிளேட்டை விட கொஞ்சம் பெருசாக சர்க்கிள் கட் பண்ணி எடுத்து ஒரு பக்கத்தில் மட்டும் ஜிக்ஸாக்காக அந்த மாதிரி மடக்கி வச்சு பார்த்தேன். ஜஸ்ட் டோர் மாதிரி செட் ஆகுமா என்னென்னு எல்லாம் வச்சு பார்த்தேன். ஓகே ஆகும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் இந்த ரிங்கு மாதிரி இருக்கிறதையும் நான் A4 ஷீட் போட்டு ஒயிட் கலரில் சுற்றி ஒட்டிட்டேன். ஒட்டினதுக்கப்புறமா அதில் அந்த கிளாஸ் தெரிகிறதுக்கு OHP ஷீட் என்கிட்ட ஆல்ரெடி இருந்தது. கிளாஸ் பெயிண்டிங்லாம் பண்ணுறதுக்கு வாங்கினதில் என்கிட்ட இருந்தது. அதனால் அதில் நான் சின்ன பீஸ் கட் பண்ணி பேக் சைடில் செலஃபன் டேப் போட்டு கண்ணாடி மாதிரி ஓட்டிட்டேன். ஒட்டினதுக்கப்புறம் அது சின்னதாக ஒரு டோர் மாதிரி வந்தது. நான் வந்து இப்போ வந்து ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா டாப்பில் வந்து தலை விடுற மாதிரி ஓட்டை போட்டிருக்கேன். ஃப்ரண்ட்டில் வந்து வாஷிங் மிஷின் மாதிரி வேணும். அதுக்கு நான் வாஷிங் மிஷினில் வேறு என்னென்ன இருக்கோ அதெல்லாம் பார்த்து நோட் பண்ணிவிட்டு 3 சார்ட் பேப்பர் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பார்த்துட்டு மிஷினில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கோ அதில் ரஃப்பாக என்னென்ன எழுத முடியுமோ அதை எழுதி இன்க்ளூட் பண்ணி நான் இந்த கார்ட்போர்டில் முன்னாடி ஒட்ட போகிறேன். ரொம்ப கம்மியான செலவுலையே இது முடிஞ்சிடுச்சு. வேஸ்ட் கார்ட்போர்டு ஆல்ரெடி வீட்டில் இருந்தது. அதுக்கப்புறம் A4 ஷீட், சார்ட் பேப்பர், இல்லைன்னா நம்ம அது கூட ஒயிட் ஷீட்லேயே ஒட்டிக்கலாம். டோருக்குமே நான் பிளேட் அந்த ட்ரம் மாதிரி இருக்கிறதுக்கு ஸ்நாக்ஸ் பிளேட் தான் ஒட்டியிருக்கேன். அதை நான் திருப்பி எடுத்துடுவேன். இதில் அந்த பட்டன் மாதிரி தெரிகிறது வந்து நான் செலோ டைப் காலியான ரிங் என்கிட்ட இருந்தது. அதில் தான் ஒயிட் கலர் பேப்பர் போட்டு சுற்றி ஒட்டியிருக்கேன். அது பார்க்குறதுக்கு அழகாக அந்த அட்ஜஸ்ட் பண்ணுற பட்டன் மாதிரி இருந்துச்சு. அதையும் ஒட்டி வச்சிட்டேன். பட்டன் மாதிரி தெரிகிறதுக்கு நான் ஸ்ட்ராவை கட் பண்ணி கொஞ்சம் ஒட்டினேன். அதுதான் ஒட்டணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் அந்த ப்ரொஜெக்டடாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ஒட்டியிருந்தேன். உங்கள் குழந்தைங்களுக்கும் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு வாஷிங் மிஷின் டைட்டில் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த ஐடியா பிடிச்சிருக்கு, இதில் இருக்க மெட்டீரியல்ஸ்லாம் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா யூஸ் பண்ணி பாருங்கள். நன்றி.